நான் திட்டேன். ஹோம் ஒர்க் எழுதுன்னு சொன்னாங்க. நம்ம என்னைக்கு ஹோம் ஒர்க் எழுதியிருக்கோம்? ஹோம் ஒர்க் எழுதலன்ட்டு வர எவனுமே எழுதினு வரல. ஒருத்தனை அடித்து அமுச்சு வராங்க. கத்துறானோ கதறானோ. நான் என்ன பண்ணேன்? ஃபர்ஸ்ட் அடி ஒரு அடி வாங்கினேன், சரியான வலி. ரெண்டாவது அடி திட்டிட்டு ஓடிட்டேன். எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, என் பிள்ளைய என்கிட்ட இட்டுன்னு வந்து உள்ளனா உங்க மேலே கேஸ் போட்டேன். எங்கள் அம்மா சொல்ல இப்போ அந்த டீச்சர் எல்லா பஸ்லையும் அமுச்சு விட்டாங்க என்னை தேடுறதுக்கு. நான் ஓடுறேன் 1.5 கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட ஓடுறேன். ஒருத்தன் பின்னாடியே ஓடிடுறான். நானும் வரேன்டா டே பங்காளியும் சொல்லி சரி நமக்கு கம்பெனி கொடுக்க அவர் ஆளு கேஸ்டாண்டா அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். பின்னாடி வந்து ஒரு 10 பசங்க இருக்கானு. அவனு ஓடி எடுத்துக்கும் அவன் பட்டுன்னு என்னை பிடிச்சிட்டான். கக்கல் தலை பிடிச்சின்னு போறானுவ. வீட்டாண்டு வந்து கூட்டமாக இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு உள்ளார போய் பார்த்தா இன்சைடு டீச்சரு, இன்சைடு எங்கள் அம்மா. அந்த டீச்சர் என்னை பார்த்தோன்னே என்னை இட்டுன்னு போயிட்டு, அம்மா இந்தாம்மா உங்கள் புள்ள, இதுக்கப்புறம் அவனை ஸ்கூலுக்கு அமுச்சு விடாதீங்க அப்படின்ட்டு குத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? துணியை துவைக்கிற மாரி போட்டு என்னை தோய்ன்னு துவைச்சி முடிச்சிட்டாங்க. இது எப்போ நான் அந்த கதை தெரியுமா? 4th படிக்கும்போது.